பொதுவாக தேனீக்கள் தங்களுடைய வாசனையை வச்சு தாங்க தகவல் பரிமாற்றத்தை நடத்திக்கும். நீங்கள் பெட்டிக்கு பெயிண்ட் அடிக்கும்போது இந்த பெயிண்டோடைய வாசனை தேனீக்களோட வாசனையை பாதிக்கிறதுனால தேனீக்களோட வளர்ச்சி விகிதமும் தேனோட உற்பத்தி விகிதமும் ரொம்ப வேகமாக குறையுங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் பெட்டிக்கு பெயிண்ட் அடிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. ஒருவேளை பெட்டிக்கு பெயிண்ட் அடித்து தான் ஆகணுன்ற கட்டாயம் இருக்கும் பட்சத்தில் பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் ஒரு 3-4 மாதம் நீங்கள் பெட்டியை வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேனீக்களை அதில் வச்சு வளர்க்குறது நல்லதுங்க. மேலும் இயற்கையான முறையில் சேகரிக்கப்பட்ட தேனை பெற்றுக்கொள்ள SKM ஹனியை தொடர்பு கொள்ளவும்.